பயிற்சி 11.1 கேள்வி எண் 2. 52 சீட்டுக்கட்டுகளை உடைய ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து இரு சீட்டுகள் ஒரே சமயத்தில் சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படுகின்றன. அதாவது ஒரு சீட்டுக்கட்டுல 52 சீட்டுகள் இருக்கு. அதுல இருந்து இரண்டு சீட்டுகள் நாம எடுக்கிறோம். அவ்வாறு எடுக்கப்பட்ட சீட்டுகள் கருப்பாக இருப்பின் சமவாய்ப்பு மாறியான எக்ஸின் மதிப்புகளையும் அதன் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கையையும் காண்க. அதாவது எடுக்கக்கூடிய சீட்டு கருப்பாக இருக்கும்போது எக்ஸின் மதிப்புகள், அப்புறம் அதோடைய நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை இவ்வளவு கேட்டிருக்காங்க. நமக்கு 52 சீட்டுகள் கொண்ட சீட்டுக்கட்டுல கருப்பு சீட்டு 26 இருக்கும். அதே மாதிரி சிவப்பு சீட்டு 26 இருக்கும். நாம எடுக்கக்கூடிய சீட்டு கருப்பு சீட்டாக இருக்கக்கூடியதை தான் நாம எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ ஃபர்ஸ்ட் என் ஆஃப் எஸ் கண்டுபிடிக்கலாம். என் ஆஃப் எஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா மொத்தம் 52 சீட்டு. 52 சீட்ல இருந்து நாம 2 சீட்டுகள் எடுக்கிறோம். அப்ப இத 52C2 அப்படின்னு நாம எழுதிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா 52ல இருந்து இங்க 2 இருக்கிறதுனால ரிவர்ஸ்ல 2 டேர்ம் போனோம். 52 பெருக்கல் 51 பை இங்க 2 இருக்கிறதுனால 2 பெருக்கல் 1. இப்போ இந்த 2 52 கேன்சல் ஆயிரும். இங்க 2 6 கிடைக்கும், 26 கிடைக்கும். நம்ம இந்த 51ஐயும் 26ஐயும் நம்ம பெருக்கி ஆன்சர் எழுதிக்கலாம். இங்க 6 வந்துரும், இங்க 30. அப்புறம் 2 பெருக்கல் 1 2, அப்புறம் 2 பெருக்கல் 5 10. இதுல பிளஸ் பண்ணும்போது 6 2 3 1. அப்போ இதுக்கு மதிப்பு என் ஆஃப் எஸ் நமக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னா 1326 கிடைக்குது. இப்போ எக்ஸ் அப்படிங்கறது என்னன்னு எடுத்துக்கணும்னா கருப்பு சீட்டுகளின் எண்ணிக்கை அப்படின்னு எடுத்துக்கணும். எக்ஸ் என்பது கருப்பு சீட்டுகளின் எண்ணிக்கை. இப்போ எக்ஸின் மதிப்புகள் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம 2 சீட்டுகள் எடுக்கிறோம். 2 சீட்டுகளுமே கருப்பு சீட்டா இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ 0. நம்ம எடுக்கக்கூடிய 2 சீட்ல ஒரு சீட்டு கருப்பு சீட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ 1. அப்புறம் 2 சீட்டுமே கருப்பு சீட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பிறகு வாய்ப்புகள் இல்ல. அப்போ எக்ஸுக்கு மதிப்புகள் என்னன்னா 0வா இருக்கலாம், 1ஆ இருக்கலாம், 2ஆ இருக்கலாம். 0னா 2 சீட்டுமே கருப்பு சீட்டு இல்லை, 1னா ஒரு கருப்பு சீட்டு, 2னா 2 கருப்பு சீட்டு. இப்போ இதுக்கு நேர்மாறு பிம்பங்கள் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதாவது எக்ஸ் இன்வர்ஸ் ஆஃப் ஃபர்ஸ்ட் 0வுக்கு வரக்கூடிய நேர்மாறு பிம்பங்களின் எண்ணிக்கை. இப்போ 0னா என்னன்னு பார்த்தோம்னா 2 சீட்டுமே கருப்பு சீட்டு இல்லை அப்படின்னா 2 சீட்டுமே சிவப்பு சீட்டா தான் இருக்கும். இப்போ கருப்பு சீட்ல இருந்து நம்ம ஒரு சீட்டுமே தேர்ந்தெடுக்கல. அப்போ 26ல இருந்து நம்ம 0 தான் தேர்ந்தெடுக்கிறோம். பெருக்கல் சிவப்பு சீட்ல இருந்து 2 தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப 26C2 கிடைக்கும். இப்போ இத நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணிக்கலாம்னா இதுக்கு மதிப்பு 1. 26C0 அப்படின்னா அதுக்கு மதிப்பு 1 பெருக்கல் இத எப்படி எழுதலாம்னா 26 பெருக்கல் 25 பை இந்த 2 இருக்கிறதுனால 2 பெருக்கல் 1. இந்த 2 26 கேன்சல் ஆகி 13 கிடைக்கும். இப்போ இந்த 13ஐயும் 25ஐயும் நம்ம பெருக்கிக்கணும். இங்க 15 1 மீதி, இங்க 6, இந்த பேலன்ஸ் 1 நம்ம கூட்டும் போது 7. அப்புறம் இத பெருக்கும் போது 5, இது 2 பெருக்கும் போது 2. இப்ப இத பிளஸ் பண்ணும்போது 5, இங்க 12, அப்போ 2 கிடைக்கும், இங்க 1. இதுல இருந்து 325 கிடைக்கும் நமக்கு மதிப்பு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போறோம்னா 1 எடுக்க போறோம்.
இப்போ 1 அப்படிங்கும் போது நமக்கு ஒரு கருப்பு சீட்டு ஒரு சிவப்பு சீட்டு. அப்போ நம்ம கருப்பு சீட்டுல இருந்து ஒரு சீட்டு வந்து செலக்ட் பண்றோம். அதாவது 26C1 பெருக்கல் சிவப்பு சீட்டு 26 இருக்கு. அந்த 26ல இருந்து ஒரு சீட்டு வந்து நம்ம செலக்ட் பண்றோம். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்னா 26C1னா ரிவர்ஸ்ல ஒரே ஒரு டேர்ம் எழுதணும் 26 பெருக்கல் இங்கேயும் நமக்கு 26 கிடைக்கும். ஒரே ஒரு டேர்ம் தான் ரிவர்ஸ்ல எழுதுவோம் பை 1. இப்போ இதுக்கு மதிப்பு 26 பெருக்கல் 26 வந்து நம்ம எழுதும் போது 676 கிடைக்கும். இனி நெக்ஸ்ட் வந்து 2 பார்ப்போம். இப்போ 2ங்கும் போது இரண்டுமே கருப்பு சீட்டு. அப்போ நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய சீட்டுகள் இரண்டுமே கருப்பு சீட்டாக இருக்கும். அப்ப 26 கருப்பு சீட்ல இருந்து 2 சீட்டுகள் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதே நேரம் 26 சிவப்பு சீட்ல இருந்து நம்ம ஒன்றுமே தேர்ந்தெடுக்கல. அப்ப 26C0. இப்போ இதை அடுத்த ஸ்டெப் எப்படி எழுதலாம்னா 26 பெருக்கல் 25 பை 2 பெருக்கல் 1 எழுதலாம். அப்புறம் 26C0 உடைய மதிப்பு வந்து 1. இப்போ இதுவும் கேன்சல் ஆகி நமக்கு வந்து 13 கிடைக்கும். 13 பெருக்கல் 25 ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 325. இப்போ இத வந்து நம்ம ஒரு டேப்லர் காலத்துல எழுதிக்கலாம். எக்ஸின் மதிப்புகள், அப்புறம் நேர்மாறு பிம்பங்களில் உறுப்புகளின் எண்ணிக்கை. எக்ஸின் மதிப்புகள் என்னெல்லாம் அப்படின்னா 0, 1, 2. அப்போ 0வா இருக்கும்போது பிம்பங்களுடைய எண்ணிக்கை வந்து 325. அப்புறம் 1 இருக்கும்போது எண்ணிக்கை வந்து 676. அப்புறம் 2 இருக்கும்போது எண்ணிக்கை வந்து 325. இது இவ்வளோத்தையும் நம்ம பிளஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா 1326 கிடைக்கும். இதுதான் n of s உடைய மதிப்பு 1326. இங்கேயும் வந்து 1326 வந்து நமக்கு கிடைக்கும்.